ஓகே. ஸோ இது டாலஸில் வந்துட்டு இதோட இது 3வது இது லாஸ்ட் 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 3வது தரையாக போடுறோம் இந்த காசுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக. ஸோ இங்கிருந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், பெருசாக வந்துட்டு ஜஸ்ட் ஃபோட்டோஸ் எடுக்கிறோம், வீடியோஸ் எடுக்கிறோம், அது மாதிரி கிடையாது. அங்கே இருக்கிற மக்களுக்கு முடிஞ்சால் ஒரு மாரல் சப்போர்ட், மோட்டிவேஷன், இது ரெண்டும் எங்களால் நடந்துச்சுன்னா அதுதான் எங்களோட சக்ஸஸ். அதுதான் இங்கே பண்ணிருக்கிறோம். Following weekend, this coming Sunday, we are planning to do something really big, which might bring in international media attention, BBC, CNN. Maybe அது வந்து அந்த அட்டென்ஷன் வந்து ஒரு நேஷனல் கவர்மெண்ட், இப்போ மோடி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பெரிய விஷயமாவே அதை எடுத்துக்கல. He just tweeted with the response. மேபி அவரோட அட்டென்ஷனை கிரியேட் பண்ண முடிஞ்சதுன்னா அதுவும் எங்களோட சக்ஸஸ். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எங்களால் இப்போ முடிஞ்சது மாரல் சப்போர்ட் தான். இது ஜஸ்ட் அ பிகினிங். இட்ஸ் ஜல்லிக்கட்டுன்றது ஒரு ரீசன் தான். இது வந்து ஒரு பிகினிங்காக இருக்க போது இதுக்கு மேலே பல விஷயங்கள் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்காக தொடர்ந்து போராட ஆரம்பிக்கணும். தட்ஸ் இட். தேங்க்யூ ஃபார் ஆல் ஹூ ஆர் ஜாயின்ட் அஸ் டுகெதர்.